வெல்கம் டு மை சேனல். இன்றைக்கி சிம்பிளான லஞ்ச் மெனு செய்யலாம். மெனுவில் வந்து முருங்கைக்காவும் பூசணிக்காய் போட்ட சாம்பார், முருங்கைக்கீரை பொரியல், முட்டை ஆம்லெட் செய்யலாம். அதுக்கு வேண்டிய பொருள் என்னென்னு பார்க்கலாம் வாங்க. அரை கப் தோரம் பருப்பு, 1/4 கப் பாசி பருப்பு, 1/4 கப் மசூர் பருப்பு, இது மூணும் போட்டு கொஞ்சம் தக்காளி, வெங்காயம், பூண்டு, கொஞ்சம் பெருங்காயம் போட்டு இதை வேக வச்சுருக்கிறேன். ஒரு பீஸ் பூசணிக்காய் வேணும், கொஞ்சம் முருங்கைக்காய் வேணும், மிளகாத்தூள் கொஞ்சம் 1 டேபிள் ஸ்பூன், சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் பொடி 1/4 டீஸ்பூன், தனியா பொடி 2 டேபிள் ஸ்பூன் வேணும், கொஞ்சம் புளி தண்ணி வேணும், கடுகு தாளிக்க கடுகு, சீரகம், வெந்தயம் வேணும், உப்பு, பெருங்காய பொடி, கருவேப்பிலை, கொத்தமல்லி. இப்போது 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டிருக்கிறேன். இப்போ தாளிச்சிக்கலாம். கடுகு போடலாம். கடுகு பொரியட்டும். இப்போ வெந்தயம் போடலாம். 1/2 டீஸ்பூன் வெந்தயம், 1/2 டீஸ்பூன் ஜீரகம். நல்லா பொரிஞ்சிச்சு. கொஞ்சம் வெங்காயம் போடலாம். கருவேப்பிலை கொஞ்சம் போடலாம். கால் டீஸ்பூன் பெருங்காயத்தூள், இப்போ நல்லா வெங்காயம் நல்லா ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ வந்து முருங்கைக்காவும் இந்த பூசணிக்காவும் சேர்த்துக்கலாங்க. இப்போ இதுலேயே மிளகாய் பொடி சேர்க்கலாம். 1 டேபிள் ஸ்பூன், சாம்பார் பொடி 1 டேபிள் ஸ்பூன், மஞ்சள் தூள் 1/4 டீஸ்பூன், தனியா பொடி 2 டேபிள் ஸ்பூன். நிறைய பூண்டு, வெங்காயம் எல்லாம் டெய்லி நம்ம சேர்த்துக்கணுமா, ரொம்ப நல்லது உடம்புக்கு. இதில் வந்து இப்போது அரைச்சி அந்த வேக வச்சுருக்கிற இந்த பருப்பு இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். தண்ணி கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துக்கலாம். இதில் நான் கொஞ்சம் கருவேப்பிலை குச்சி நான் சேர்ப்பேன். நல்லா கொஞ்சம் வாசனையாக இருக்கும். இந்த ஃப்ளேவருக்காக நல்லாயிருக்கும். அது கொஞ்சம் சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு பிடி வெங்காயம் போடலாம். கொஞ்சம் கொத்தமல்லி போட்டுட்டு டைம் ஆகும். இது மூடி வச்சுட்டு நம்ம அடுத்தது முருங்கைக்கீரை பொரியல் எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம்.
1 கப் முருங்கைக்கீரை கழுவி வச்சுருக்கிறேன். ஒரு பெரிய வெங்காயம் சாப் பண்ணணும். இந்த மாதிரி 7-8 பூண்டு பல் வேணும். இந்த மாதிரி சாப் பண்ணி வச்சுக்கோங்க. ஒரு 4 மிளகாய் வேணும். காரம் உங்களுக்கு எப்படி வேணுமோ ஒன்று கூட நீங்கள் போட்டுக்கலாம். எனக்கு 4 வேணும். கடுகு ஒரு அரை டேபிள் ஸ்பூன், உப்பு கொஞ்சம் வேணும், சீரகம் 1/4 டீஸ்பூன். இது வந்து வேர்க்கடலை வறுத்து இந்த மாதிரி லேசாக கோர்ஸாக வந்து இடித்து வச்சுருக்கிறேன். கொஞ்சம் எண்ணெய் வேணும் இது செய்ய. பேன் நல்லா சூடாகிடுச்சு. 1 டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் போட்டிருக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. கடுகு சேர்த்துக்கலாம். இப்போ கடுகு நல்லா பொரிஞ்சிச்சு. சீரகம் சேர்த்துக்கலாம். பூண்டு, காஞ்ச மிளகாய். கொஞ்சம் பொரியட்டும். இப்போ வந்து வெங்காயம் ஆட் பண்ணிக்கலாம். இதுக்கு வேண்டிய உப்பு ஆட் பண்ணிடலாம். எப்பவுமே கீரை போடுறதுக்கு முன்னாடி உப்பு இந்த வெங்காயத்தில் ஆட் பண்ணிடணும். கீரை போட்டு ஆட் பண்ணோம்னா அது சரியாக மிக்ஸ் ஆகாது. ஒரு இடத்துல உப்பு இருக்கும், இந்த மாதிரி நிறைய ஆகிடும். இப்போ வெங்காயம் பூண்டு ரொம்ப வதங்கணுன்ட்டு இல்லை, லேசு இந்த ஸ்டேஜில் நம்ம கீரை ஆட் பண்ணலாம். நிறைய வெங்காயம் சேர்த்தா கீரை இந்த டிஷ் வந்து ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ வந்து நம்ம கீரை ஆட் பண்ணிக்கலாம். இந்த முருங்கைக்கீரை வந்து டெய்லி நம்ம சேர்த்தோம்னா ரொம்ப நல்லது. ஜூஸ் ஃபார்ம்லையும் சாப்பிட்லாம், முருங்கைக்கீரையும் சாப்பிடலாம். இந்த மாதிரி தாலில் கூட போட்டு சாம்பாராக பண்ணலாம். டெய்லி ஒரு கீரை சேர்த்தோம்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது. இதை நீங்கள் அடை கூட பண்ணி கொடுக்கலாம் குழந்தைங்களுக்கு. முருங்கைக்கீரை இந்த மாதிரி சாப்பிட மாட்டான்னு சொன்னாங்கன்னா நீங்கள் வந்து இந்த ராகி பவுடர்லாம் போட்டு அடை மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். இந்த முருங்கைக்கீரையில் அவ்வளோ நியூட்ரிஷியஸ் நிறையா இருக்குது. வேல்யூ இல்லை, ஃபைபர் இருக்குது, கால்சியம் இருக்குது, அயன் இருக்குது. அதனால் அப்பப்போ அட்லீஸ்ட் வாரத்துக்கு 2 டைம் ஆச்சும் இது மாதிரி பண்ணி நம்ம சாப்பிட்டு ஹெல்த்தியாக இருக்கலாம். கீரை கொஞ்சம் வேகட்டும், கொஞ்சம் மூடி வைக்கலாம். இப்போ முருங்கைக்காய் பாதி வந்திருக்குது. இந்த டைமில் நம்ம புளி தண்ணி ஆட் பண்ணிடலாம். இப்போ முருங்கைக்காய் இன்னும் கொஞ்சம் வேகணும். இது வேகட்டும், மூடி வைக்கலாம். கீரை வெந்துடுச்சு. உப்பு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. உப்பு கொஞ்சம் ஆட் பண்ணிவிட்டு இந்த பொடிச்சு வச்ச இந்த வேர்க்கடலை எடுத்து சேர்த்துக்கலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டு தான் வேர்க்கடலை சேர்க்கலாம். ரொம்ப சீக்கிரமாகிடுச்சு. 5 நிமிஷத்துலேயே வந்துடுச்சு கீரை. எல்லா கீரையும் ரொம்ப சீக்கிரம் வந்துடும், ரொம்ப டைமே எடுக்காது. அதனால் டெய்லி நம்ம செஞ்சது மாதிரி ஒரு நாளைக்கு ஒரு கீரை, ஒரு கீரையிலையும் ஒரு வேல்யூ பெனிஃபிட்ஸ் இருக்குது. அதனால் டெய்லி மாற்றி மாற்றி ஒரு கீரை சாப்பிட்டா ரொம்ப நல்லது. இப்போ முருங்கைக்கீரை பொரியல் ரெடி ஆகிடுச்சு. அடுத்து வந்து நம்ம ஆம்லெட் செய்யலாம். காய் வந்து சாம்பாரில் வந்து இன்னும் கொஞ்சம் வேகணும். காய் அது ஆகட்டும். நம்ம அடுத்தது வந்து முட்டை பண்ணிடலாம். அஞ்சு முட்டை, கொஞ்சம் மஞ்சள் பொடி கலந்து நல்லா அடித்து வச்சுருக்கிறேன். 2 பெரிய வெங்காயம் வேணும். இந்த மாதிரி பொடியை சாப் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொத்தமல்லி வேணும் இதுக்காக. இஞ்சி வந்து ஒரு பெரிய துண்டு நல்லா ஃபைனாக சாப் பண்ணியிருக்குது. 2 பச்சை மிளகாய் சாப் பண்ணிருந்து. உங்களுக்கு பச்சை மிளகாய் வேணும்னா மிளகாத்தூள் கூட சேர்த்துக்கலாம். கொஞ்சம் வந்து ஃப்ளாக்ஸ் சீட் 1 டேபிள் ஸ்பூன் வேணும். உப்பு கொஞ்சம் வேணும். எண்ணெய் பேனில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் சேர்த்துருக்குறேன். இப்போ வந்து வெங்காயம்
இஞ்சி பச்சை மிளகாய் போட்டு வதக்கி அந்த முட்டையில் நம்ம சேர்த்துடலாம். வதக்கி இது மாதிரி கொஞ்ச நேரம் வதக்கிட்டு சேர்த்தோம்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். கொஞ்சம் பேருக்கு அந்த அனியன் ரா ஃப்ளேவர் பிடிக்காது, அதனால் கொஞ்சம் வதக்கிடலாம். பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டு அது டெய்லி நம்ம கொஞ்சம் நிறையவே எடுத்துக்கினா உடம்பு ஹெல்த்துக்கு நல்லது. முட்டையில் நான் உப்பு போடல, இதில் ஆட் பண்ணிக்கலாம். அதுக்கு எவ்வளோ வேணுமோ இதில் போட்டுட்டு அப்புறம் அதில் மிக்ஸ் பண்ணிக்கலாம். வெங்காயம் வந்து 2 நிமிஷம் வதங்கிடுச்சு. இந்த ஸ்டேஜ் போதும். இதை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம முட்டையில் ஆட் பண்ணிக்கலாம். இப்போ வெங்காயம் வந்து கொஞ்சம் நேரம் ஆறணும். சுட சுட நம்ம முட்டையில் போட முடியாது, அது லம்பி ஆகிடும். கொஞ்சம் ஆறின பிறகு அதை நம்ம அதில் போட்டு மிக்ஸ் பண்ணலாம். வதக்கின வெங்காயம் நல்லா ஆறிடுச்சு. இப்போ வந்து இதில் மிக்ஸ் பண்ணிடலாம். இது கூடவே சாப் பண்ண கொரியாண்டர் போட்டுக்கலாம். ஒரு டேபிள் ஸ்பூன் ஃப்ளாக்ஸ் சீட்ஸ் பவுடர். முட்டையில் ஏற்கனவே மஞ்சள் போட்டு நம்ம பீட் பண்ணி வச்சுருக்குறோம். இப்போ வெங்காயம் வதக்கின வெங்காயம், சாப் பண்ண கொரியாண்டர், ஃப்ளாக்ஸ் சீட் பவுடர் எல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு உப்பு செக் பண்ணி பாருங்கள். இந்த டைமில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் வேணும்னா இந்த டைமில் ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு ஆம்லெட் செய்யலாம். நம்ம ஆம்லெட் செய்யலாம். இப்போது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக குழி பணியாரம் அந்த பேனில் செய்யலாம். யூஸ்வலாக நம்ம எப்போவுமே தவாவில் தான் நம்ம செய்வோம் ஃப்ளாட்டாக. இது வந்து குழி பணியாரத்தில் போட்டு இந்த பேனில் பண்ணால் கொஞ்சம் நல்லா டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். குழந்தைங்களும் இஷ்டப்பட்டு சாப்பிடுவாங்க. அதனால் வந்து இந்த பேனில், குழி பணியார பேனில் இப்போ நம்ம ஆம்லெட் செய்யலாம். இது வந்து கொஞ்சம் எண்ணெய் சூடாகும். பார்க்கலாம் எண்ணெய் சூடாகிடுச்சான்ட்டு. எண்ணெய் நல்லா சூடாகிடுச்சு. இப்போ ஒரு இதுலையும் கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து அதில் போட்டுக்கலாம். இது கொஞ்சம் நேரம் இருக்கட்டும், ஒரு நிமிஷம் இருக்கட்டும். அப்புறமேல நம்ம கொஞ்சம் ப்ரௌன் ஆகிட்டு பிறகு இதை திருப்பி போடலாம். இதில் ஃப்ளாக்ஸ் சீட் போட்டிருக்கனால இன்னும் கொஞ்சம் ஹெல்த்தியாகவே இருக்கும். குழந்தைங்களுக்கு நல்லா கொடுக்கலாம். ஒரு சைடு ப்ரௌன் ஆகிடுச்சு. இப்போ நம்ம வந்து திருப்பி போடலாம். அடுத்த சைடு திருப்பி போட்டாச்சு. ஒரு நிமிஷத்தில் வெந்துடும். கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணலாம். இப்போ வெந்துடுச்சு, எடுத்துக்கலாம். ஒன்று இப்போ ஆம்லெட் ரெடி ஆகிடுச்சு. எப்போவுமே ஒரே மாதிரி தவாவில் செய்யாதபடி கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக சேர்ந்து கொடுத்தா எல்லாேருக்கும் இஷ்டப்படுவோம். ஒரே மாதிரி சேர்ந்தால் போரும் அடிக்கும். அதனால் இப்படி செஞ்சு இதில் சாஸ் கூட போட்டு நம்ம சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். இப்போ ஆம்லெட்டும் ரெடி ஆகிடுச்சு. முருங்கைக்கீரை பொரியலும் ரெடி ஆகிடுச்சு. சாம்பாரில் வந்து முருங்கைக்காய் வெந்துன்னு இருக்குது, அது ஆயிடுச்சான்னு பார்க்கலாம். இப்போ சாம்பாரில் போட்ட முருங்கைக்காவும் பூசணிக்காவும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து கொத்தமல்லி இலை போட்டுட்டு
ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ முருங்கைக்காய் பூசணிக்காய் போட்டு சாம்பார் பண்ணியிருக்கிறோம். இது ரெடி ஆகிடுச்சு. இப்போ சுவையான ஹெல்தி லன்ச் மெனு ரெடி ஆகிடுச்சு. நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்து கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக், ஷேர், சப்ஸ்கிரிப்ஷன் பட்டன் கீழே இருக்குது, பக்கத்தில் பெல் ஐக்கன் இருக்குது, கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ நான் அடிக்கடி போடுற ரெசிபீஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். தேங்க்யூ ஸோ மச் ஃபார் வாட்சிங். வில் see you in the next video. Happy cooking!